பலம்னு வந்துட்டாலே உடம்பு பலமாக வச்சுருக்கிறது மட்டும் இல்லைங்க, மனசையும் பலமாக வச்சுருந்தா நம்மளை யாரும் பீட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ரஷ்யன் பாடி பில்டரான வல்கமியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருப்பு சிங்கம்னு அழைக்கப்படுற இந்த வல்கமி 1985 பிறந்திருக்காரு. இவருக்கு 35 வயது ஆகுதாங்க. ஆரம்பத்தில் இவர் ட்ராயிங் ஆர்டிஸ்டாக இருந்து பிளாக் டேட்டோ குத்தத்தில் பெரிய ஆளாக இருக்காரு. மட்டும் இல்லாமல் இவர் உடம்புல 90% பிளாக் டேட்டோவாங்க. இவர் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறதை பார்த்து எல்லாரும் இவர்கிட்ட பிளாக் டேட்டோ குத்துறதுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வல்கமி குட்டி என்று அழைக்கப்படுற இவர் வெஜிடபிள் மட்டும்தான் சாப்பிடுவாராங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப்காக தான் நான் ஒரு நாள் உழைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மேலும் இது போல் வீடியோவை பார்ப்பதற்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. Ha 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 ha!